பாருங்கள் அவ்வளோ நல்லா இருக்குது. நான் எடுத்து கையிலே வச்சு காட்டுறேன். இங்கே பாருங்கள், இது வந்து இப்போ இங்கெல்லாம் வந்து இது மேலே அவ்வளோ உப்பு படிஞ்சிருக்கோங்க. எங்கள் இடத்துலலாம் நான் கடையில் வாங்கியிருக்கிறேன், அவ்வளோ உப்பு படிஞ்சிருக்கும். இது வந்து பாருங்கள் வெறும் மீன் தான். இப்போ அந்த உப்பு தண்ணி, கடலில் உப்பு தண்ணியாக தானே இருக்கும். நம்ம அந்த இதில் வந்து சாதாரணமாக தண்ணியை சுடு தண்ணி ஊற்றி நம்ம வாஷ் பண்ணிவிட்டு டைரெக்டாகவே நம்ம செஞ்சிடலாம். இப்போ இதை எங்கள் இடத்துல இருக்கிற இதில் வந்து நிறைய உப்பு இருக்குங்களா, அதை போடும்போது கடைசியில் சுடு தண்ணி வச்சு கழுவும் போது அவ்வளோ உப்பு கரிப்பாக இருக்கும். அந்த மீனே வந்து முழுசாக அப்படி நிற்காதுங்க, ஃபுல்லாக கரைஞ்சி போயிருக்கும். ஒவ்வொரு முறையும் நான் இந்த வாழைக்கருவாடு இதெல்லாம் வாங்கி பார்த்து ரொம்ப கஷ்டப்பட்டேன். கருவாடு எனக்கு அதனால தான் நான் வந்து சரி புரட்டாசி மாதம் ஸ்டார்ட் ஆனாலும் பரவாயில்ல, வாங்கி வச்சுக்குவோம், இது முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம செஞ்சு பார்க்குறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வாங்கியிருக்கிறேங்க. உண்மையிலே எனக்கு திருப்தியாக இருக்குது. ஸோ நான் இந்த அவங்களுடைய நம்பரெல்லாம் நான் கொடுக்குறேன். நீங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, தேங்க்யூ.